மலரே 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 முகவரி என்ன உன் மனதில் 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 உள்ள முதல் வரி என்ன உடைந்த வார்த்தையில் உன் பெயர் சொல்லி உடனே ஓடுகிறாய் என் ரத்த குழாயில் புகுந்து கொண்டு சத்தம் போடுகிறாய் கண்ணாடி நெஞ்சில் கல்லை எறிந்து கலகம் மூட்டுகிறாய் இன்று 5:30 மணிக்குள் காதல் வரும் என அறிகுறி காட்டுகிறாய் மௌனம் என்பது உறவா பகையா வயது தீயில் வாட்டுகிறாய் ஏற்கனவே மனம் எரிமலைதானே ஏனடி பெட்ரோல் ஊற்றுகிறாய் ஏனடி பெட்ரோல் ஊற்றுகிறாய் மலரே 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 முகவரி என்ன உன் மனதில் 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 உள்ள முதல் வரி என்ன மலரே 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 முகவரி என்ன உன் மனதில் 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 உள்ள முதல் வரி என்ன முதல் வரி என்ன மலரே மலரே குல்முகர் மலரை கொல்ல பார்க்காதே உன் துப்பட்டாவில் என்னை கட்டி தூக்கில் போடாதே குல்முகர் மலரை கொல்ல பார்க்காதே உன் துப்பட்டாவில் என்னை கட்டி தூக்கில் போடாதே